வெல்கம் டு மிச்சிட்லா சமையல் அறைங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். இது ஓலை பக்கோடா ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஈவினிங் டைமுக்கு பர்ஃபெக்ட் ஸ்நாக்குங்க. இது எப்படி செய்யறதுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. இன்னும் நீங்கள் மிச்சிட்லா சமையல் அறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் உங்களை தேடி வருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனுக்கு போயிடலாம். அப்துல் ரஹ்மான் அண்ட் உஸ்மான் ஃபேமிலிங்கிறவங்க சானிடைசர் வீடியோக்காக வாவ் சூப்பர் அப்படின்னு அனுப்பிச்சிருக்காங்க. ரொம்ப தேங்க்ஸ் அப்துல் ரஹ்மான். இப்போ ரீசெண்டாக போட்ட டிப்ஸ் வீடியோக்காக ஷக்கீலாங்கிறவங்க சூப்பர் டியர்னு அனுப்பிச்சிருக்காங்க. தேங்க்யூ ஷக்கீலா. முனீஷ்ங்கிறவங்க நம்மளோட அதிமதுர ஃபேஸ் பேக்கு நைஸ்ன்னு போட்டிருக்காங்க. தேங்க்யூ முனீஷ். பிரவீன் குமார்ங்கிறவங்க நம்மளோட சானிடைசர் வீடியோக்கு தான் நைஸ்ன்னு போட்டிருக்காங்க. தேங்க்யூ பிரவீன் குமார். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது ஓலை பக்கோடா ரெசிபி. அதுக்காக ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். இதில் 1 கப் அளவுக்கு அரிசி மாவை அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் சேர்த்திக்கலாங்க. இது கூட நம்ம இன்றைக்கி பொட்டுக்கலை சேர்த்தி அரைச்சி எடுக்க போகிறோம். பொட்டுக்கலையை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பொட்டுக்கலை மாவு 1/2 கப் எடுத்து வச்சுருக்கேன். இது 1 கப் அரிசி மாவுக்கு 1/2 கப் பொட்டுக்கலை மாவு சேர்த்துக்கணும். பொட்டுக்கலை மாவுக்கு பதிலாக நீங்கள் 1/2 கப் மைதா மாவு கூட சேர்த்திக்கலாம். அது உங்கள் இஷ்டம்தான். ஆனால் 1/2 கப் சேர்த்திக்கணுங்க. இப்போ இந்த 1/2 கப் மாவுக்கு நம்ம நிறைய பொட்டுக்கலை அரைச்செடுத்து இந்த மாதிரி எடுத்தாலும் எடுக்கலாம். இல்லை அளவாக நம்ம அரைச்சி எடுக்கணும்னா இந்த 1/2 கப்லேயே மெஷர் பண்ணுற கப்பில் 3/4 வாசி அளவுக்கு பொட்டு கடலையை எடுத்து அரைச்சி எடுத்திங்கன்னா இந்த முழு 1/2 கப் அளவுக்கு நம்மளுக்கு மாவு கிடைக்குங்க. இப்போ இதையும் இதில் சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 3/4 டீஸ்பூன் தூள் உப்பு. இப்போ இது கூட கொஞ்சம் நான் வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் 1 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் வெண்ணெயை ஆல்ரெடி எடுத்து வச்சிட்டேன். இந்த பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கணும். ரொம்ப உருகின ஸ்டேஜும் வேணாம், ரொம்ப கெட்டியான ஸ்டேஜும் வேணாம், மிடிலாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம செய்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வச்சிட்டிங்கன்னா வெண்ணெய் சாஃப்டாக இருக்கும். ஸோ இதையும் இதில் சேர்த்திக்கலாங்க. இப்போ இது கூட ஒரு 3/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கிறேன். இப்போ இதை நம்ம கையாலே நல்லா கலந்து விட போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த வெண்ணெய் இதெல்லாம் சேர்த்தி இந்த உப்பு எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி மாவோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம கையாலே நல்லா 1 நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அப்போ தான் ஈஸியாக எல்லாம் மிக்ஸ் ஆகி வரும். ஏதாவது கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா இது பண்ணிக்கங்க கையிலேவும். இப்போ 1 நிமிஷம் வரைக்கும் நம்ம இந்த மாதிரி எடுத்த பிறகு கையிலே பிசைஞ்சு விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நம்ம இதை கிளறி எடுத்துக்க போகிறோம். உருட்டி எடுத்துக்க போகிறோம். மாவா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துங்க. நம்ம ஃபுல் தண்ணியே மொத்தமே சேர்த்திட்டோம்னா தண்ணி மாவு கன்சிஸ்டன்சி லூஸ் ஆயிரும். இது சப்பாத்தி மாவு பதத்துக்கு கெட்டியாக இருந்தால் தான் நம்ம போட்டு எடுக்கும்போது ஓலை பக்கோடா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வரும். அதுக்காக தான் சொல்கிறேன், தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி இப்போ இதை கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு மாவு சேர்ந்து வந்த பிறகு தண்ணி சேர்த்தக்கூடாது. இதுவே கரெக்டான அளவு. இதை கரெக்டாக உருட்டி எடுத்தோம்னா நம்மளுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துருங்க. இதை நல்லா அழுத்தி மட்டும் மாவை ஒன்று சேர்த்திக்குங்க. இப்போ மாவு இந்த அளவுக்கு திரண்டு வந்த பிறகு அடுப்பில் சூடாக எண்ணெய் வச்சுருக்கேன் போடுறதுக்காக. இந்த ஓலை பக்கோடா போடுறது அதிலிருந்து 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சூடான எண்ணெயை இதில் சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு இதை நல்லா இன்னொரு பெரட்டி எடுத்துடலாம். நல்லா பெரட்டி நல்லா உருட்டி வச்சிட்டோம்னா நம்மளோட மாவு ஓலை பக்கோடைக்கு ரெடியாக இருக்குங்க. இதை ஊற வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. நம்ம மாவு பெரட்டின உடனே அப்படியே போட ஆரம்பிச்சிடலாம், கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நான் திரட்டி வச்சிட்டேன் மாவை. இப்போ நம்ம முறுக்கு குழாயை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி முறுக்கு குழாயில் தான் செய்ய போகிறேன். அந்த ஹோம் மேக்கப் ப்ரெஸ் இருக்கு இல்லையா, நான் அதில் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன் யூஸ்ஃபுல் டூல்ஸில் அதில் செய்யலை. ஏன்னா அதில் பிளேட் பெருசாக இருக்குது. அதனால நான் இந்த முறுக்கு குழாயில் இருக்க பிளேட்லேயே போட்டு இதில் தான் செய்ய போகிறேங்க. ஸோ நம்ம மாவை கொஞ்சமாக எடுத்து
நல்லா இந்த அளவுக்கு உருட்டிக்கலாம். ஐ மீன் வந்து ஃபுல்லாக அப்படியே வச்சு திணிக்க முடியாது இல்லையா, அதனால் கொஞ்சம் உருட்டிக்கலாம். சைட் பை சைடு வந்து நான் மாவு குழாயிலையும் எண்ணெய் தடவி வச்சுட்டேன். அந்த அமுக்கிற மேலே வச்சு அமுக்குவோம் இல்லையா, அந்த ப்ரெஷ்லையும் வந்து நம்ம எண்ணெய் தடவி வச்சிட்டோம். அந்த பிளேட்டில் எல்லா இதுலேயும் வந்து எண்ணெய் தடவிட்டு தான் மாவை வந்து உள்ளே வைக்கணும். வேணுங்கிற மாவை வந்து இந்த அளவுக்கு எடுத்து நம்ம உள்ளே வச்சுக்கலாங்க. இப்போ இது கூட வந்து நம்ம மூடியை போட்டு டைட் பண்ணிவிட்டு நம்ம புளிய ஆரம்பிச்சிடலாம். ஆல்ரெடி வந்து நான் அடுப்பில் எண்ணெயை வச்சுட்டேன். எண்ணெய் ஹீட் ஆகிட்டுருக்கு. ஸோ ஹீட் ஆன உடனே நம்ம இதை சைட் பை சைடு வந்து போட ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இத்தினோன்னு மாவு போட்டேன். போட்ட உடனே மேலே எலும்பி வந்துருச்சு பாருங்கள். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் போட ஆரம்பிக்கலாம். நீங்கள் வந்து போடும்போது ஐ மீன் வந்து ஓலை பக்கோடா போடும்போது சின்ன சின்ன பீஸாக வேணும்னா ஒரு பாஸ் பண்ணி திருகுனீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக விழுகும். எனக்கு வந்து ஸ்ட்ரிங்காக வேணாம், மொத்தமாக வேணாம், சின்ன சின்ன பீஸாக வேணும்னா இந்த மாதிரி போடுங்க. அதாவது ஒரு சின்ன கேப் விட்டு போட்டிங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸ் விழுகும். ஸோ உங்களுக்கு வந்து ஈஸியாக எடுத்து குழந்தைங்க சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ போட்ட உடனே கொஞ்சம் கொதிக்கிற மாதிரி நொறையாக வரும். ஒரு நிமிஷத்துலேயே இந்த மாதிரி நொற அடங்கின பிறகு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இதை வந்து கரண்டி வச்சு நான் ஜல்லிக்கரண்டி வச்சு இதை மாதிரி ஓரமாக எடுத்து திருப்பி விடுறேன். இதுக்கு பதிலாக சும்மா நீங்கள் கிளறி விடுற மாதிரி பண்ணாலும் அது திரும்பிக்கும். ஸோ நோ ப்ராப்ளம். இது திருப்பி விட்டு 1 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு வந்து ஓலை பக்கோடா ரெடி ஆயிருங்க. இப்போ 1 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓலை பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன் எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு. இப்போ ஸ்ட்ரிங்காக போடணும்னா எப்படின்னா பாஸ் விடாமல் கையை அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஸ்ட்ரிங் மாதிரி விழுகும். பிதிரியாக விழுகாது. 1 நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஒரு சிறுகணிக்கு வச்சு நான் திருப்பி விட்டுக்கிறேன். இன்னும் 1 நிமிஷத்துல இது ரெடி ஆயிருங்க. 1 நிமிஷம் ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு நல்லா குக் ஆகி வந்துருச்சு. ஐ மீன் ஃப்ரை ஆயிடுச்சு. இதை வந்து நான் ஜல்லிக்கரண்டி வச்சு எடுத்து நான் பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறேன். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டு காமிக்கிறேங்க. எல்லா ஓலை பக்கோடையும் போட்டு எடுத்துட்டேன். நம்மளோட சூப்பரான ஓலை பக்கோடை வந்து ஸ்நாக்ஸுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் டைம் டீயோடு இந்த மாதிரி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ ஃபெஸ்டிவல் டைம்ஸ் வேறு வருது. அதனால் இந்த டைம்ஸில் கூட இந்த மாதிரி ஸ்நாக் போட்டு வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டிலே வந்து ஹெல்த்தியாக நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கலாங்க. ஸோ இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு மறந்துடாமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐகானை மறந்துடாம கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. Until I meet, it's signing off from Michitla. Thank you. Bye.